எல்லாருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோம்னா, நம்ம பிராய்லர் கோழி வளர்ப்பில் ஒரு நிரந்தர வருமானத்தை எப்படி பெறுவதுன்னு பார்த்தோம். எப்படின்னா, நம்மளுக்கு கோழிகளை மொத்தமாக போட்டு மொத்தமாக சேல் பண்ணாமல் ஒரு 2 முறையோ 2ஆவோ 3ஆவோ போட்டு எப்படி சேல் பண்ணணுன்னு பார்த்தோம். அதுக்குப்படி இப்போ நம்ம அடுத்தது பார்க்க வேண்டியதுன்னா, நிரந்தர வருமானத்தில் நம்ம அதிகப்படியான வருமானத்தை எப்படி பெறுவது என்பதை நம்ம பார்க்க போகிறோம். என்னடா இது கோழிப்பண்ணை தொழிலே நஷ்டம் சொல்லி ஒருத்தன் அடைச்சிட்டு போயிட்டுருக்கான். இப்போ இது நிரந்தர வருமானம் சொன்னால் அதுக்கு அடுத்தால அதிகப்படியான வருமானம் எப்படின்னு சொன்னால் அது எடுக்கலாம். எப்படின்னா, நம்ம கோழியை 40 நாளாக வளர்த்து நம்ம இதை என்ன செய்கிறோம், கடைகளுக்கு கொண்டு சேல்ஸ் பண்ணுறோம். இல்லை தான் ட்ரேடர்ஸ் கொடுக்கும். அப்போ ட்ரேடர்ஸ் கொடுக்கும்போது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க இது சேல்ஸ் பண்ணி அவங்க பார்க்காங்க. இதில் என்னென்னா, நம்மளுக்கு கிடைக்க வேண்டியதுன்னு வச்சா நம்மளுக்கு ரேட்டுன்னா பேப்பர் ரேட்டு பிரகாரம் தான் நம்மளுக்கு இதில் பைசா கிடைக்கும். எல்லாமே நம்மளுக்கு வேறு நம்மளாக ரேட்டை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இது எல்லோருக்கும் தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு விஷயம் சொன்னால், பேப்பர் ரேட்டு ரூபாயும் நம்மளுக்கு கிடைக்காது. நம்மளுக்கு பேப்பர் ரேட்லேருந்து 10 முதல் 20 ரூபா வரைக்கும் கட்டிங்ஸு கொடுத்தா செய்ய வேண்டியிருக்கும். அப்போ ஒரு 100 ரூபா பேப்பர் ரேட்டுன்னு வச்சா அவங்க ஒரு 80 ரூபா 90 ரூபா அந்த ரேஞ்சு தான் கிடைக்கும். ஆனால் 2 ரூபாய்க்கு கிடைச்சாலும் அவங்க 100 ரூபாய்க்கு கிடைக்கும்போது 100 ரூபா பேப்பர் ரேட்டுன்னு வச்சா அவங்க 200 ரூபா வச்சு கறியாக விற்பனை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அந்த ரேட்டு 20 ரூபா குறைச்சி கொடுத்தங்கிறதுக்காக அவங்க 80 ரூபான்னு வச்சா 160 ரூபா வச்சு யாரும் சேல்ஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்போ அதனால் அவங்களுக்கு லாபம். ஆனால் நம்மளுக்கு என்னென்னா, அந்த நஷ்டம் நம்மளுக்கு தான். நம்மளோட உற்பத்தி செலவில் இருந்தால் அது போகுது. இது நம்மளுக்கு நல்ல ரீதியில் லாபம் உண்டு. அது எப்படின்னு வச்சா, நம்மளுக்கு ஒரு 100 ரூபாய்க்கு மேலே பேப்பர் ரேட்டு இருந்ததுன்னா நம்மளுக்கு என்ன சொன்னால் நம்மளுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். ஆனால் 100 ரூபாய்க்கு கீழே பேப்பர் ரேட்டு இறங்கும்போது நம்மளுக்கு இது நம்மளுடைய லாபத்துலேருந்து கொடுக்க வேண்டியிருக்கும். இதை எப்படி செய்யலாம்னா, நம்ம செட் அடிக்கிறதுக்கு எவ்வளவோ செலவு பண்ணுறோம், கோழி வாங்குகிறோம், தீவன செலவுகள் பண்ணுறோம், மெடிசன்ஸு இதெல்லாம் பார்க்கோம். இது பார்க்க கூட்டத்தில் நம்ம என்ன செய்யணும், இதை நம்ம சொந்தமாகவே சேல்ஸ் பண்ணலாம். நம்ம சேல்ஸ் பண்ணும்போது இதுக்கு பெரிய கடைகளோ எதுவும் போடணும் தேவையில்லை. என்னாச்சும் நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபார்ம்ஸ் இருக்கும், பண்ணை வச்சுருக்கோம். அந்த பண்ணையிலே நம்மளே சொந்தமாக வெட்டி கொடுக்கலாம். இது சொந்தமாக வெட்டி கொடுக்கும்போது இதில் என்ன லாபம்னு வச்சிங்கன்னா, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த பைசா, அதாவது வெட்டுக்கூலி. இதை நார்மலாகவே ஒரு கோழி வெட்டி கொடுத்தாலே 50 ரூபா வெட்டுக்கூலி சம்பளம் உண்டு. இது அல்லாது நம்மளுக்கு இதில் நார்மலாக இந்த வெட்டும்போது நம்மளுக்கு சம்பளம் கூட கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இந்த கோழிகளை இதில் பண்ணைகளில் வாங்கிறதுக்கு மக்கள் ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஏன்னாச்சா, ஒரு கடையில் போய் கோழி வாங்கிறதோட ஒரு பண்ணையில் போய் எங்கப்பா கோழி வாங்கினேன், பண்ணையில் போய் எடுத்தேன், அதாவது இவங்களே 40 நாளாக கூட இருந்தே வளர்த்து அவங்களே வெட்டின ஒரு ஃபீலிங் உண்டாகும். அதனால் மக்கள் ரொம்ப விருப்பப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பேப்பர் ரேட்டை நம்ம கடைக்காரங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அப்போ அவங்களுக்கு அந்த 20 ரூபா கட்டிங்ஸுங்கிறது அவங்களுக்கு லாபமாக இல்லை. 20ங்கிறது 40 ரூபா ரேஞ்சுக்கு அவங்களுக்கு கிடைக்கும். அந்த லாபத்தில் நம்மளே வேணால் நம்ம அதிலிருந்து மக்களுக்கு 10 ரூபாய் 20 ரூபாயோ குறைச்சி கொடுத்தா மறுபடியும் அவங்களோட என்னன்னு சொன்னால், பண்ணைக்கு போனால் நல்ல கோழி நம்மளே பார்த்து வாங்கலாம். கடைகளையும் பார்த்தா வாங்கலாம். ஆனால் மக்களுடைய எண்ணங்கள் வேறு மாதிரி இருக்கும். லைவாக வளர்க்க இடத்துல வாங்கும்போது நம்மளுக்கு ரொம்ப அவங்களுக்கு ஒரு என்ன சொன்னால் சந்தோஷமாகவும் ரொம்ப விருப்பம் இருக்கும். விருப்பங்கும்போது அந்த ரேட்டும் கூட குறையும்போது அங்கே போனால் ரேட்டும் கம்மி. அதனால் நார்மலாக 1 கிலோ எடுக்கணும், கொஞ்சம் கூடுதலாக 1.5 கிலோ அந்த ரேஞ்சுக்குள்ள எடுப்பாங்க. எடுக்கும்போது நம்மளுக்கு அதில் உள்ள லாபம் கிடைக்கும். அதுக்காக நம்ம மொத்தமாக நம்ம அவ்வளோ கோழியும் நம்ம சேல்ஸ் பண்ண முடியாது அப்படிலாம் ஒரு கணக்கு இல்லை. சேல்ஸ் பண்ணலாம். ஆனால் இது பழசு நீங்கள் ஏற்கனவே போட்டதுக்கு போல் மொத்தமாக 500 600 கண்டிப்பாக நம்மளால் சேல்ஸ் பண்ண முடியாது. அது செய்யலாம் கொஞ்சம் ஃபியூச்சரில். இப்போ நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி அதாவது ஒரு பேஜுக்கு நம்ம 200 குஞ்சு இதுவும் போடும்போது நம்மளால் மேக்ஸிமம் சேல்ஸ் பண்ணிடலாம். சேல்ஸ் பண்ண மட்டும் இல்லை, அதோட லாபம் கூட நம்மளுக்கு நேரடியாக கிடைக்கும். மக்களுக்கும் ரேட்டு நம்ம குறைச்சி கொடுக்கலாம். 200 கோழிங்கும் போது நம்மளுக்கு ஆரம்பத்தில் மொத்தத்தில் 200 கோழியும் நம்மளால் சேல்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது கணக்கு இல்லை. நம்மளும் சொந்தமாகவும் வெட்டணும், அதுக்கடுத்து கடைகளும் கொடுத்து நம்ம ரெகுலராக சர்வீஸ் ஒழுங்காக கொடுத்துக்கிட்டு இருந்தால் இது 200 கோழி இல்லை, வேறு பண்ணையில் இருந்தும் கூட நம்மளுக்கு கோழி வாங்கி சேல்ஸ் பண்ண வேண்டிய ஒரு கண்டிஷன் வரும். ஏன்னா அவ்வளோக்குள்ள மக்கள் இங்கே பண்ணைகள் வாங்கிறது ரொம்ப விருப்பப்படுவாங்க. அதனால் நம்ம அதில் உள்ள லாபம் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இது செய்யும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இதில் லாப கணக்கு எப்படிங்கிறது ஒன்றுங்கிறது தெளிவான ஒரு வீடியோஸில் அடுத்த வீடியோஸில் போடுவோம். கரெக்டாக இது எத்தனை ரூபா நம்மளுக்கு ஒரு கோழி வெட்டலாம், இப்போ அவங்க வெட்டுதாங்க, இதெல்லாம் நம்ம பேப்பர் ரேட்டு பண்ணி 20 ரூபா வச்சு கொடுக்கும். லாபம் நம்மளுக்கு உற்பத்தி செலவு இவ்வளோ இருக்குது, அதுக்கு அடுத்தால லாபம் இவ்வளோ இருக்குன்னு கணக்கு பண்ண முடியும். வெட்டி விற்றா நம்மளுக்கு இது என்ன லாபம் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோஸில் தெளிவாக சொல்கிறேன். அது தெளிவாக கரெக்டான கால்குலேஷன் எப்படிங்கிறத பற்றி நான் கரெக்டாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ் நம்ம பெரிய லெவலில் வீடியோ எடுத்தோ பெரிய எடிட்டிங் ஏதோ பண்ணி நம்ம செய்யாமல் சிம்பிளாக செய்கிறோம். ஆனால் நல்லா வியூஸ் எல்லாம் மக்கள்லாம் செஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது பார்க்கறது மட்டும் இல்லை, நம்ம இதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது, கரெக்டாக தான் நான் சொல்கிறேன், இது சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நல்லா வியூஸும் நல்லா போயிட்டுருக்கு. இதுமாதிரிலாம் நல்ல ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட நல்ல ரீதியில் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு கூட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கரெக்டான வீடியோஸு வேறு எதுவும் கமெண்ட்ஸ் சொல்லிட்டீங்கன்னா தெளிவாக சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, அடுத்த வீடியோஸ் பார்க்கும்போது தெளிவான நல்ல ஒரு ரீதியாக எடுப்போம். தேங்க்யூ.